இன்னைக்கு மனுஷங்களோட வாழ்க்கையில ரொம்பவே ஒரு மகத்தான ஒரு நாள்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறமா நம்ம ஒரு மகத்தான சாதனையை பண்ணியிருக்கோம். எப்படின்னா டிசம்பர் 17 1903 அப்போ எப்படி ரைட் பிரதர்ஸ் பூமியில முதலா கண்ட்ரோலான ஒரு ஃபிளைட்டை பறக்க வச்சாங்களோ அதே மாதிரி நம்ம செவ்வாய் கிரகத்துல நம்ம ஒரு கண்ட்ரோல்டான ஃபிளைட்டை பறக்க வச்சு காட்டியிருக்கோம். ஆமாங்க, பிரசவன்ஸ் ரோபோலேருந்து வரக்கூடிய அந்த இன்ஜினியூட்டின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் முதல் முறையா மார்ஸோட மேற்பரப்புல பறந்துருக்கு. அதுவும் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19 2021. ஆமாங்க, இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம கிளியராக இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது உங்கள் சேனல் தமிழ் பிரிசிஷன், தமிழில் துல்லியம். 1977லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம மார்ஸை ரோவர் வச்சு நிறைய ரிசர்ச்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் சயின்டிஸ்ட்டுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க. எப்படியாவது ஒரு ஃப்ளைட் மிஷினை மார்ஸில் பண்ணியே காட்டணும், நாங்கள் ஒரு ஹெலிகாப்டரை மார்ஸில் பறக்க வைப்போம்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்துலேயே சொல்லிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு அவங்க சாத்தியமாக்கியிருக்காங்க. ஏப்ரல் 19, 2021 முதல்ல மார்ஸில் ஒரு ஹெலிகாப்டர் பறக்க வச்சு காட்டியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். February 8, 2021 பெர்செவரன்ஸ் ரோவர் மார்ஸ்ல லேண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா நிறைய ஃபுட்டேஜ் சவுண்ட்லாம் நம்மளுக்கு அமிச்சுது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். நிறைய நியூஸ்லலாம் கூட பரபரப்பாக பேசினாங்க. மார்ஸ்லேருந்து வந்தக்கூடிய முதல் காணொலிலாம் நிறைய காமிச்சாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ரோவரோட பாட்டம்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் அட்டாச் ஆகிருக்கு. இந்த ஹெலிகாப்டரோட பேர் இன்ஜினியூட்டி. இந்த ஹெலிகாப்டரோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.8 kilograms தான். இந்த ஹெலிகாப்டரோட பிளேட் எல்லாம் கோஆக்சியல், அதாவது ரெண்டு பிளேடும் ஆப்போசிட்ல சுத்தம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டரோட மொத்த ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பூமியில் ஒரு ஹெலிகாப்டர் 1 மடங்கு சுற்றுதுன்னு வைங்க, மார்ஸில் அதே ஹெலிகாப்டர் 8 மடங்கு ஸ்பீடு அதிகமாக சுற்றினா தான் பறக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வேகமாக சுற்றுது. இந்த இன்ஜினியூட்டின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரோன் முழுக்க சோலார் பவரில் தான் இயங்குது. ஆக்சுவலி இதை ரிமோட் கண்ட்ரோலாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆல்ரெடி இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. ஜெட் ப்ரொபல்ஷன் லெபார்டரியில் ஆல்ரெடி இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டை இன்னைக்கு சயின்டிஸ்ட்லாம் சாதிச்சிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெர்செவரன்ஸ் ரோபோட் மார்ஸோட ஸ்பேஸ்ல February 8, 2021 அப்போ லேண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா April 3 அப்போ இந்த ஒரு பெர்செவரன்ஸ் ரோபோரோட பாட்டம்ல இருந்து இந்த இன்ஜினியூட்டின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் டிட்டாச் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த பெர்செவரன்ஸ் ரோபோட் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, ஏன்னா இந்த ஹெலிகாப்டர் பறக்கணும்ல. அதுக்கப்புறமா April 8 அப்போ இந்த பிளேடெல்லாம் அவங்க செக் பண்ணாங்க, இது நல்லா பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அட்லாஸ்ட் எல்லா டெஸ்டிங்கும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு, அதாவது April 19, 2021 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இன்ஜினியூட்டி சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் அங்கே மார்ஸ்ல பறந்துருக்கு. ஸோ இது ஒரு மகத்தான சாதனையே சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரைட் பிரதர்ஸ் முதல்ல ஃப்ளைட் எப்படி பறக்க வச்சாங்களோ பூமியில், அதே மாதிரி நம்ம இன்னொரு கிரகத்திலே போய் ஒரு கண்ட்ரோல்டான ஒரு ஃப்ளைட் மிஷினை நம்ம பண்ணி காட்டியிருக்கோம். இது ரொம்ப பெரிய ஒரு சாதனைனே சொல்லாங்க. ஆக மொத்தம் இன்னும் 5 ஃப்ளைட் டெஸ்ட் பாக்கி இருக்கு. ஆக்சுவலி 6 ஃப்ளைட் டெஸ்ட் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதில் முதல் ஃப்ளைட் டெஸ்ட் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ மீதி இருக்க 5 ஃப்ளைட் டெஸ்ட்காகவும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கூடிய விரைவில் இதை பற்றின நிறைய லைவ் ஃபுட்டேஜும் மார்ஸை பற்றின இன்னும் தெளிவான விஷயங்கள்லாம் நம்ம தெரிய வரும்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் சேனல் தமிழ் பிரிசிஷன்.